Hello friends, welcome to Foam Craft and Design. இந்த வீடியோவில் பேபி டாய் ட்ரைசைக்கிள் கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். ஃபோம் ஷீட் அண்ட் டை வயர் இது ரெண்டு பொருட்கள் யூஸ் பண்ணி இந்த சைக்கிளை கிராஃப்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எப்படி கிராஃப்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.